2 முட்டையை பீட் பண்ணி கொஞ்சம் சால்ட் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அரை கேப்சிகம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியை ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 6 slices ஆஃப் பிரெட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெட்டை நல்லா ஸ்லைஸ் பண்ணி குட்டி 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 ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி கட் பண்ண ஸ்கொயர்ஸில் ஒரு சைடில் மயோனைஸ் சாஸ் அண்ட் சில்லி சாஸ், காரம் தேவைப்பட்டவங்களுக்கு சில்லி சாஸ், இது ரெண்டும் போட்டு கூடவே இந்த வெஜிடபிளில் தூவி அப்படியே மூடி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அந்த பீட் பண்ண முட்டையில் நல்லா தூச்சி எடுத்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும்.